வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம சேனலில் எனது வீட்டு மாடியில் வளர்க்கும் மணிக்குருவிகள் லவ்பேர்ட்ஸை பற்றி லவ்பேர்ட்ஸு அரேஞ்ச்மெண்ட்டு என்ன குருவி வளர்க்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாடியில் இது என்ட்ரன்ஸ் ஜன்னல் வழியாக நம்ம உள்ளே நுழைஞ்ச உடனே பார்க்கலாம். வெளியில் நின்று அந்த அமைப்பு. பெரிய கூடு, 17 அடி நீளம், 10 அடி அகலம் உள்ள கூடு. அதில் டிவைட் பண்ணி இப்போதைக்கு லவ்பேர்ட்ஸ் மட்டும் வளர்க்க. நல்ல இயற்கையான சூழ்நிலையில், இயற்கையான அமைப்பில் காக்கா, குருவி எல்லாமே வருவாங்க, சுற்றி வருவாங்க. நாங்கள் மிச்சமாக போட்ட இறைகளெல்லாம் சாப்பிடுவாங்க. குருவி வர்றதுக்காகவே மிச்சமான இறைகளெல்லாம் ரொம்ப தெளித்து சிறக்கலாம் மாட்டேன். குருவி சாப்பிட்றதுக்காகவே அப்படி போட்டுருவேன். தோட்டங்களும் எளிமையாக தான் இருக்கும். இப்போதைக்கு லவ்பேர்ட்ஸ் மட்டும் 3 பார்ட்டிஷனாக பிரிக்கிற மாதிரி ஒரு பார்ட்டிஷனில் மட்டும் லவ்பேர்ட்ஸ் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். வேறு பறவைகள்னு வாங்கலை, ரெடி பண்ண முடியல. இது அந்த ஒரு பார்ட்டிஷனுக்கான லவ்பேர்ட்ஸுக்கு வெளியிலேருந்தே இறைகள், தண்ணி வைக்கிற மாதிரி. ஏன்னா எப்பொழுதுமே டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. உள்ளே போய் வெளியிலேருந்தே அந்த அடிப்பாகத்தில் சின்ன அதை ஒரு 3/4 அடிக்கு 2 அடி அகலம் உள்ள அதை அந்த தட்டு வெளியில் எடுத்து வர்ற மாதிரி அழகான குட்டி கதவு போட்டிருக்கோம். அங்கெல்லாம் லவ்பேர்ட்ஸ் வரவே வராது, எஸ்கேப் ஆகாது. இதான் எங்கள் லவ்பேர்ட்ஸ் கூண்டோட வாசல். பூட்டு பற்றியெல்லாம் திண்டுக்கல் பூட்டு போட்டிருக்கோம். திறந்தாச்சு. இது அந்த வாசல் என்ட்ரன்ஸில் சேஃப்டிக்கான ஒரு சின்ன ஹவுஸ். அது திடீர் வாசலை நோக்கி சல்லுன்னு பறந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இருந்தனால இந்த ஃபஸ்ட் ரூமில் எந்த குருவியும் வளர்க்கலை. அந்த இது சேஃப்டி ரூம். இது குருவி வளர்க்கச்சல அந்த முன்னாடியும் ஒரு துணி போட வேண்டியிருக்கும். ஏன்னா நம்ம திறந்து உள்ளே ஃப்ரீயாக வந்துடலாம், கொண்டியை போட்டுட்டு சேஃபாக இருந்துக்கலாம். இது நான் முதல்ல வளர்த்த, எங்கள் ஊர்லலாம் வளர்த்த லவ்பேர்ட்ஸ் கூண்டு. அது உள்ளே இருக்காக. இது கிளிக்கூண்டு, இது நானே செஞ்சது. அழகாக 2 ஜோடி லவ்பேர்ட்ஸ் இதில் வளர்த்தேன். இந்த கிளிக்கூண்டு மாடலில் அமைப்பில் வட்டமாக பலகையை வெட்டி, கம்பியை வெட்டி அது செஞ்சது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கூண்டு மட்டுமே 20 கிலோ இருக்கும். இவங்க அந்த பார்ட்டிஷனில் தனியாக லவ்பேர்ட்ஸ் இருக்காங்க. உள்ளவே அந்த எலக்ட்ரிக் லைனில் அந்த வலைக்கு மேலே போட்டு குருவிகள் கடிக்காத மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்பட்ட லைட் தேவையில்லாம் அதுக்காக. இது அந்த பார்ட்டிஷனுக்கான கேட்டு. அது சிம்பிளாக தான் இருக்கும். அது ஏன்னா எப்பொழுதாவது தான் வாரத்துக்கு ஒருக்க தான் திறப்போம். ஒரு 40 கலையங்கிட்ட வச்சுருக்கேன். ஜோடி ஒரு 30 ஜோடி கிட்ட தான் இருக்குது. ஏன்னா 10 கலையை அவளுக்கு பங்கு பிரிக்கிறதுக்கு. ஏன்னா பல போட்டிகள் நடக்கும். பேர் தான் லவ்பேர்ட்ஸு, ஆனால் சண்டைலாம் பயங்கரமாக பண்ணுவாங்க. அவள் முட்டையிடுறதுக்கு தான், அவள் குடியிருக்கிறதுக்கு தான் சண்டை வரும். அவள் குஞ்சை பாதுகாக்கிறதுக்கு. கேட்டு திறந்தாச்சு. அதுவும் திண்டுக்கல் பூட்டு போட்டு தான் பூட்டியிருக்கோம். தண்ணி, தினை 2 டப்பா. ஏன்னா நிறைய குருவி இருக்கனால 2 டப்பா தண்ணி. ஒன்று குளிக்கிறதுக்கு, ஒன்று குடிக்கிறதுக்கு. ஆனால் அவள் எல்லாத்தையும் குடிச்சிக்கிடுவா. இது டாப்பில் தனியாக தொங்க விட்டது. எல்லா இதுலேயுமே குஞ்சு முட்டைன்னு இருக்காங்க. நாங்கள் இப்போ உள்ளே வந்துட்டோம். இது அந்த ஒரு வெண்டிலேஷன்.
அது வெண்டிலேஷன் தேவையில்லை. அது ஒரு அந்த ரூமில் வந்து அப்படி ஒரு மாடல் போட்டிருந்தேன் 2 சுவரில், அது அப்படியே இருக்குது. இதில் தான் களையங்கள் அடுக்காக இருப்பாக. வாங்கி விட்டு ஒரு 3 மாதம் இருக்கும். ஒரு சிலது இப்போ 2வது வைப்பு வச்சுட்டு, ஒரு சிலது இப்போ தான் மொதல் வைப்புக்கு ரெடியாகி இருக்குது. ஃபுல்லாக அந்த இது யூக்லிப்டஸ் மர கம்புகள் தான் அந்த குருவி நிற்கிறதுக்காக மாட்டியிருக்கேன். வாங்க ஒவ்வொரு கலையமாக வந்து பார்ப்போம். ஒவ்வொரு கலையத்துலேயும் அவங்க ஸ்டேட்டஸ் என்ன இதில் இருக்காங்கன்னு பார்ப்போம். மொதல் கலையத்தில் லைட்டை பார்த்தோன்னே எஸ்கேப் போயிட்டாங்க. அழகாக 4 குஞ்சு பொரிச்சிருக்கு, 2 முட்டை இருக்குது. இங்கே எதை கண்டு அஞ்சாமல் இருக்காங்க, ஒத்த முட்டையை விட்டு. கூண்டை பாதுகாக்கத்தான் பயம் எதிரி குருவிகளோட. அது ஓட்டை விழுந்திருக்கு, கலையம் மாற்றணும். இங்கே பாருங்கள், இங்கே 9 முட்டைங்க, 9 முட்டை வச்சுருக்கு. ஒரு லவ் பேர்ட்ஸ் 9 முட்டை வச்சுருக்கு. இங்கே 2 குஞ்சு பொரிச்சிருக்கா, 3 முட்டை. இங்கே 4 4 4 5 குஞ்சு, 5 குஞ்சு இருக்காங்க. எல்லாம் அப்படியே ஒவ்வொரு வளர்ச்சி இருக்காங்க. இவன் 5 முட்டை. நிறைய லவ் பேர்ட்ஸ் பயந்து போய் அந்த கூட்டுக்குள்ளே கிடக்க காரணம், லேடி லவ் பேர்ட்ஸ்லாம் பயந்து போய் கிடக்க காரணம், இன்னொரு லவ் பேர்ட்ஸ் வந்து அந்த கூட்டை ஆக்குபை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பயந்து போய். இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் நான் வெளியில் பார்த்ததே கிடையாது. ஆண்குருவி தான் வந்து இறையே கொடுத்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், அது ஓரமாக ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த அழகான அன்பை வந்து பாருங்கள். வேற நான் கீரை போட்டு வந்தேன், அந்த கீரையை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கூடு பெரிய கூடாய்கள் நம்ம கிட்டே இருந்தே ரசிக்க முடியும். சின்ன கூடுனா கூட்டுக்கு வெளியிலேருந்து ரசிக்கணும், பெரிய கூடுனா உள்ளே போய் அது பக்கத்துலேயே நின்று ரசிக்கலாம். நம்ம பழக்கமான ஆள்லாம் நம்மளை கண்டு பயப்படலாம் செய்யாது. கிட்டே இருந்தே அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கதவை திறந்து வந்துட்டாலே என் கால் சத்தம் கேட்டாலே அவங்க வந்து உஷாராகிடுவாங்க. ஒரே சத்த காடு தான். ஓ அழகு, முட்டை விடலை. ஆனால் கூட்டை பாதுகாக்கிறதுக்கு உள்ளே படுத்தே கிடக்காது, எதை கண்டும் பயப்பட மாட்டேங்காது. இவ்வளோ முட்டையை விட்டு தான் நம்ம கண்டு பயப்படல அப்படின்னா அது ரொம்ப போராடுதுன்னு அர்த்தம். எதிரி லவ் பேர்ட்ஸால். இது நிறைய குஞ்சு 5 குஞ்சுக்கிட்ட போட்டிருக்காங்க. எல்லாம் தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து 2வது செட்டு. ஃபஸ்ட்டு 4 குருவி ரிலீஸ் பண்ணாங்க, இப்போ 5 குருவி வாங்கி 3 மாதத்துலேயே சரசரன்னு கேப்பே. அடுத்த குஞ்சு பறக்கிறதுக்கு குஞ்சே முட்டை விட்டுருக்கேன். மூணு முட்டை. ஒரே அடிபட்டு இந்த ஒரு கிரே கலர் குருவியால் இது கூண்டை விட்டே வெளியில் வர மாட்டேங்குது. அடி பயங்கர அடி. இது நியூ ரிலீஸ்.
அதனால் யாருக்கும் அஞ்ச மாட்டாங்க, அது வார்டில் இருப்பாங்க. என்ன வீட்டிலேருந்து எட்டி பார்க்காக, ஏதோ மாநகராட்சியிலேருந்து ஆள் வருதுன்னு கேட்காங்க. இவங்க எத்தனை 3 குஞ்சு 2 முட்டை ரிசர்வு, 4 குஞ்சு. இவங்க தீவிரமாக அடை காத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. குஞ்சு 4 குஞ்சு பிடிச்சிருக்கு. நல்லா குஞ்சுகள்லாம் நல்லா தரமாக வருது. ஒரு சிலது சொடையாக போனனாலும் இங்கே பாருங்கள் அழுக்காக்கி வச்சுருக்கு இந்த லவ் பேர்ட்ஸ். அது எதுக்காண்டி அது பேன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அழுக்காக்கி முட்டை கிட்டெல்லாம் நாஸ்தி ஆகி கூண்டை விட்டு வெளியில் வர காரணம் பயம். அடுத்த குருவி வந்து கொத்துது பாருங்க, 5 பொட்டு போல் வந்திருக்கு. கடைக்குட்டி தம்பி ஒருத்தன் இருக்கான் பாருங்கள், வளர்க்க மாட்டேன். மற்ற எல்லாம் பெருசாகிட்டு இது மட்டும் கடைக்குட்டி. அது 2வது டேன். ஃபஸ்ட்டு டேனில் 3 குருவி போட்டாங்க, இப்போ 5 குஞ்சுக்கிட்ட போட்டிருக்காங்க. இவங்களும் நல்லா தெரியும். பொதுவாக ஒயிட்டு கிரே கலர் வந்து ரொம்ப தீவிரமாக குஞ்சுகளை பார்க்கும். இதுதான் யூக்லிப்டஸ் கம்பு. அவங்க புது ரிலீஸு எப்படி நடக்கா பற்றிலாம். நம்ம குருவிகளை கிட்டத்தில் நின்று பார்க்கணுன்னு ஆசைப்பட்ருப்போம் வெளி இடத்துல. நம்மளும் ஒரு வீட்டில் ஒரு குருவி வளர்க்கச்சல, குருவி மீன் வளர்க்கச்சல வந்து நம்ம அதில் எக்ஸ்ட்ராவே சந்தோஷப்படுவோம். இப்போ வந்து என்னோடய வீடியோ வந்து உங்களை ஒரு குருவி கூட்டுக்குள்ளேயே கூட்டு போயிருக்கு. இது உங்கள் குருவி கூடு மாதிரி. இந்த குருவி கூட்டுக்குள்ளே நீங்களே வந்து பார்க்கிங்க. இவங்க தான் கேட் வாட்ச்மேன். இவங்க புது ரிலீஸு. இவங்க கொஞ்சம் பயப்பட மாட்டாங்க, ஏன்னா சின்ன ஆளில். நான் கேட் பக்கத்தில் தான் நிற்கேன், ஜூம் பண்ணி பக்கத்தில் போய் எடுக்கேன். பயப்பட மாட்டாங்க. அவங்க சிந்திக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அவளை அசையாமல் கேட்ச் பிடிச்சிட்டு அப்படியே கேட்டை அடைக்கலான்னு பார்க்கேன். அவங்க நவளவே மாட்டுக்காங்க. கிட்டத்தில் தான் வந்து நிற்பாங்க இவங்க. அந்த கம்பி எடுத்து அடைக்கணும். அதை கலைக்காமல் அடைக்கணும்னு பார்க்கேன், ஆனால் இப்போ கலைஞ்சிருவாங்க அவங்க. கை கிட்டத்தில் போதில்ல. போனாலும் திருப்பி அதே இடத்துக்கு வந்துடுவாங்க, ஏன்னா அது பெரிய பெரிய ஆளுக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நிற்க முடியாது. அதனால் அந்த குஞ்சியோட சுபாவமே அப்படி தான், ஒதுங்கி நிற்கும். ஒரு செட்டிங் ஆகிற வரைக்கும் அது ஒதுங்கி நிற்பாங்க. பாய், see you. கூட விட்டு வெளியில் போகிறோம். அதே கேட்டு திறந்து வெளியில் போயிட்டு வெளியில் அடைச்சிட வேண்டியான். எங்கள் லவ் பேர்ட்ஸ் கூண்டு வந்து அமைப்பு, குருவிகளோட அழகு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபீல்டு அண்ட் லைஃப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தாங்க. லைக் பண்ணுங்கள். மேற்கொண்டு எதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.